நல்லா புயல் அடிச்சிட்டு இருக்கும்போது நம்ம ஃப்ரிட்ஜ் பாக்ஸ் செட்டப் சேஃபாக இருக்கான்னு செக் பண்ணோம். ஸோ காலையில் வந்து செக் பண்ணேன். அப்போ பார்த்தீங்கன்னா தண்ணி லெவல் நல்லாவே ஏறி இருந்தது. நான் ஏறாதுன்னு நினச்சேன், பட் ஏறி இருந்தது. பட் ரொம்ப ஏறல, ஓரளவுக்கு ஏறி இருந்தது. ஃபிஷ்ஷெல்லாம் பார்த்தேன், ஃபிஷ்ஷெல்லாம் சேஃபாக தான் இருந்தது, பிளான்ஸ் எல்லாம் அப்படியே தான் இருந்தது. ஸோ தண்ணியை கொஞ்சம் இறக்கி விட்டுட்டு அதை செக் பண்ணி பார்க்கும்போது தான் உள்ளே பார்த்தீங்கன்னா எக்கச்சக்கமாக ஸ்னெயில்ஸ் இருந்ததுங்க. நான் இவ்வளோ நாளாக கவனிக்கவே இல்லை, இப்போ தான் பார்க்குறேன் இவ்வளோ ஸ்னெயில்ஸ் இருக்குது. அதுவும் இந்த ஸ்பைரலாக இருக்கு பாருங்க, இந்த ஸ்னெயில் தான் இருக்குது. ஆல்ரெடி என்னோடய ஃபிஷ் டேங்க்கில் ஒரு வாட்டி ஸ்னெயில் வந்ததுக்கு நான் ஃபுல் ஃபிஷ் டேங்கை க்ளீன் பண்ணி ஸ்னெயில் ஒன்று ஒன்றா எடுத்து தூக்கி போட்டேன். அதுக்கப்புறம் தான் ஸ்னெயில் கண்ட்ரோல் ஆச்சு. இதுலேயும் வந்து எக்கச்சக்கமாக இருக்குது, பார்த்தா உள்ளே ப்ரீட் ஆன மாதிரி இருக்குது நிறையா. ஸோ இதுக்கு என்ன சொல்யூஷன் எனக்கு தெரியல. இந்த ஃப்ரிட்ஜ் பாக்ஸ் செட்டப் நம்ம கழுவுனா ரொம்ப கஷ்டம். அதுவும் இந்த கோல்டான டைமில் ஃபிஷ் டேங்க் க்ளீன் பண்ணால் மீனில் இறந்து போகணும் வேறு சொல்லியிருந்தீங்க. ஸோ அதை தான் ஃபாலோ பண்ணிகிட்டு இருக்கேன். ஸோ இதுக்கு எதாவது சொல்யூஷன் தெரிஞ்சிருந்தால் சொல்லுங்கள். நான் நெட்டில் மாட்டின ஸ்னெயில் எல்லாத்தையும் தூக்கி போட்டுட்டேன். இன்னும் நிறைய ஃபார்ம் ஆயிடுச்சுன்னா அப்படி தான் எடுத்து போகணுன்னு நினைக்கிறேன். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய்.